இதெல்லாம் நியாயமே இல்ல. எங்க சீட்ல கை வைக்க கூடாது. என்னன்னா பிரச்சனை? மக்களுக்காக போராடுறேன்னு சொல்லிட்டு சுத்துனா போராளி புலம்பல் தான் இது. ஆமா, அவர் ஏன் புலம்புறாரு? அவங்க எம்எல்ஏ எம்பி எல்லாம் எளிமையானவங்களாச்சே, பதவிக்கு ஆசைப்படாதவங்க தானே. இப்படிதான் நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கதை அது இல்ல. புதுசா வந்தவங்களுக்கு எல்லாம் தொகுதியை அள்ளி அள்ளி கொடுக்கும் சூரிய கட்சியால. போராளி கட்சி அப்செட்ல இருக்கு. எங்க பழத்துக்கு ஏற்ற மாதிரி சீட்டு வேணும்னு வேற போராளி கட்சி கேட்டிருக்காங்க. அணித்தலைவர் கட்சி அன்எக்ஸ்பெக்டடா சூரியனோட கூட்டணி வச்சதால பலம் இல்லாத அணித்தலைவருக்கு அதிக சீட் கிடைக்கிற மாதிரி இருக்கு. மக்கள் பிரச்சனைகளுக்கு கொந்தளிக்காத போராளிகள் இப்ப கூட்டணியில அதிக சீட் கேட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. இதுதான் கதையா? புதுசா வந்தவங்களுக்கு அதிக இடம் கொடுக்கறதுக்கு எங்க தொகுதிகளில் கை வைக்கிறது நியாயம் இல்லைன்னு வேற பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மக்களுக்காக நிக்க போறாங்களா? நீங்க கேட்கறது சரிதானே?